Yo, what's up guys, I'm Bashir, நீங்க பார்க்குறது இவா டெக். ஸோ இந்த வீடியோவில் இந்த ஒரு iPad mini 5 இதனுடைய அன்பாக்சிங் அண்ட் ஓவர்வியூ தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து நான் அரௌண்ட் ஒரு 2 days வரைக்கும் யூஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு ஓவர்வியூமே போஸ்ட் பண்ணுறேன். ஸோ பேசிக்காக இந்த ஓவர்வியூன்னு எடுத்துக்கிறத விட நம்ம iPad OS 14ஓட ஒரு சின்ன ரிவ்யூவாக கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் மினி 5 பற்றி அதிகமாக பார்க்குறத விட iPad OS 14 பற்றி தான் நம்ம அதிகமாக பார்க்க போகிறோம். சப்போஸ் நீங்கள் iPad OS 14 இல்லை iOS 14 இன்ஸ்டால் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸோ இந்த வீடியோவை கம்ப்ளீட்டாக பாருங்கள். அப்போ தான் அதில் என்னென்ன பக்ஸ்லாம் இருக்குது, ஸோ சின்ன சின்ன பக்ஸ் இப்போயும் இருக்குது, அதை பற்றிலாம் டீட்டெயிலாக உங்களுக்கு தெரிய வரும். அண்ட் நீங்கள் சப்போஸ் iPad 10.2 inch வாங்கலாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த 7.9 inch மினியும் கம்பேர் பண்ணுங்கள். ஏன்னா அதை கம்பேர் பண்ணுறப்ப இதில் ஒரு சில ஃபீச்சர்ஸ்லாம் எக்ஸ்ட்ராவாகவே இருக்குது. அதுக்கான ரீசன், ஸோ இந்த 7.9 inch எதுக்காக எடுக்கலாம் அதுக்கான ரீசன்ஸையும் இந்த வீடியோலேயே நம்ம முழுக்க சொல்கிறேன். ஓகே, இப்போ அன்பாக்சிங் பார்த்துலாம். ஸோ அன்பாக்சிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த அன்பாக்சிங் நான் பண்ணல, என்னோட சிஸ்டர் தான் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வாங்கின iPad தான், ஸோ அதனால் அவங்க தான் பிரிப்பேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க பண்ணட்டும், அதுக்கப்புறம் நம்ம திரும்ப கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ கவரை பிரிக்கிறதே ரொம்ப பயங்கரமாக இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஸோ iPad இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் இந்த மாதிரியான ஒரு கவர் செட்டப்பை இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பிரிக்கிறதுக்கான இடத்தையும் அவங்களே கொடுத்துருக்காங்க. அண்ட் இப்போ பிரிச்சதுக்கப்புறம் ஓகே பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம். ஸோ பாக்ஸை உள்ளே ஓப்பன் பண்ணோடனே நமக்கு ஃபர்ஸ்ட் iPad தான் கொடுத்துருக்காங்க. iPad எடுத்துகிட்டு சைடில் வச்சுட்டு நம்ம உள்ளே வேறு என்னென்னலாம் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நமக்கு வந்து ஒரு 10 watt சார்ஜர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பெரிய விஷயம் நினைக்கிறேன். ஈவன் iPhone SEலாம் கூட 5 watt தான் கொடுத்துருக்காங்க. பட் இங்கே வந்து 10 watt கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல விஷயம் தான். இதை தவிர நமக்கு லைட்னிங் USB டைப் A to லைட்னிங் போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே டைப் C to லைட்னிங் போர்ட் கிடையாது, டைப் A to லைட்னிங் போர்ட் தான். அண்ட் ரெகுலரான ரீடிங் மெட்டீரியல்ஸ் அண்ட் இதை தவிர ஆப்பிள் ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பில்ட் அண்ட் டிசைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ டிசைனை பொறுத்த வரைக்கும் யூஸ்வலான ஆப்பிள் டிசைன் தான். யூஸ்வலாக கொடுக்குறவங்க iPad mini 4 பார்த்த மாதிரியே தான் இதுவும் இருக்குது. இதில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை. ஈவன் 10.2 inch ஆகட்டும், iPad Air ஆகட்டும், இதே டிசைன் தான் இருக்குது. நமக்கு பெசல்லெஸ்ஸாக ஃபுல் டிசைன் பெசல்லெஸ் டிசைன் எடுத்துகிட்டு வரல. லைக் ப்ரோவில் பார்த்த மாதிரியான டிசைன் இங்கே எடுத்துகிட்டு வரல. இதை தவிர மினி 5ஓட டிஸ்பிளேவை பார்க்கலாம். ஸோ டிஸ்பிளேவை பொறுத்த வரைக்கும் இது லேமினேட்டட் டிஸ்பிளே. அண்ட் நம்ம 10.2 inchல பார்த்தீங்கன்னா இது லேமினேட் பண்ணிருக்க மாட்டாங்க. பேசிக்காக பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேவும் டச்சும் தனித்தனியாக இருக்கும். அதுதான் 10.2 inchல அது மேஜர் ஒரு இஷ்யூவாக இருந்துச்சு. பட் இதுவே மினி 5ல பார்க்குறப்ப நமக்கு லேமினேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற செல்ஃபோன்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஸோ டிஸ்பிளே அண்ட் டச் இது ரெண்டுத்தையுமே லேமினேட் பண்ணிருக்காங்க. இது ரொம்பவே நல்ல விஷயம். அண்ட் 7.9 inch இதனுடைய டிஸ்பிளே கம்ப்ளீட் சைஸ் வருது. ரெசல்யூஷனை பொறுத்த வரைக்கும் இது ஃபுல் ஹெச்டிக்கு மேலே அண்ட் 2K கீழே அப்படின்னு வேணா சொல்லலாம். ஸோ எக்ஸாக்டான ரெசல்யூஷன் பார்த்தீங்கன்னா 1536 x 2048 அந்த ரெசல்யூஷனில் கொடுத்துருக்காங்க. பேசிக்காக இதில் ஃபுல் ஹெச்டி வீடியோ ப்ளே பண்ணுறதுக்கு எந்த இஷ்யூமே இல்லை. தாராளமாக நீங்கள் ஃபுல் ஹெச்டி வீடியோ ப்ளே பண்ணலாம். அண்ட் இதனுடைய பிக்சல் பர் இன்ச்சுன்னு பார்க்குறப்ப இது வந்து 324 பிக்சல் பர் இன்ச் யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ என்டையர் iPad லைனப்லையுமே இது மட்டும் தான் அதிகமான பிக்சல்ஸ் கொடுத்துருக்காங்க, பிக்சல் டென்சிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ ஈவன் நம்ம iPad ப்ரோவே எடுத்தால் கூட 260, 256, 266 சம்திங் தான் வரும். இதில் மட்டும் தான் 324 பிக்சல் பர் இன்ச் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால ஷார்ப்னஸ் பயங்கரமாக இருக்கும். நீங்கள் மற்ற என்டையர் லைனப்லையுமே கம்பேர் பண்ணுறப்ப இந்த iPadல மட்டும் தான் ஷார்ப்னஸ் ரொம்பவே இருக்கும். அண்ட் இந்த டிஸ்பிளேல வந்து நமக்கு ட்ரூ டோன் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு நல்ல ஃபீச்சர் தான். ஸோ 10.2 inchல வந்து இந்த ஃபீச்சர் ரொம்பவே மிஸ் ஆகுது. அண்ட் இதை தவிர ஃபிங்கர் பிரிண்ட்டும் வந்து செகண்ட் ஜென்ரேஷன் ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ 10.2 inchல வந்து ஃபர்ஸ்ட் ஜென் தான். அதை கம்பேர் பண்ணுறப்ப இது ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம எந்த ஒரு ஆப்பிள் டிவைசஸ் இதுக்கப்புறம் வாங்கினாலுமே 1 year ஆப்பிள் டிவி ப்ளஸ் சப்ஸ்கிரிப்ஷன் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதாவது 1200 வரைக்கும் வரும் 1 year சப்ஸ்கிரிப்ஷன். அதை வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ அதில் பேசிக்காக ஒரு சில ஆப்பிள் டிவி அவங்களோட எக்ஸ்க்ளூசிவ் சீரியஸ்லாம் இருக்குது. அண்ட் இதை தவிர ஒரு சில மூவிஸும் இருக்குது. பட் இதுவே மூவி வேணும்னா நீங்கள் பை பண்ணணும், இல்லைனா ரெண்டல் எடுக்கணும். அந்த மாதிரியான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரேம் அண்ட் ஸ்டோரேஜ்னு பார்க்குறப்ப நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு 64 GB வேரியன்ட், 3 GB தான் ரேம் கொடுத்துருக்காங்க. அண்ட் 3 GB ரேமே இதுக்கு போதுமானது தான். ஸோ ஆப்பிளோட அவங்களோட iOSோட அந்த ஆப்டிமைசேஷனே பயங்கரமாக இருக்கும். அதனால ரேம் எனக்கு தெரிஞ்ச அதிகமாக தேவையில்லை. அண்ட் ப்ராசஸரை பொறுத்த வரைக்கும் இது வந்து A12 ப்ராசஸர். ஸோ A12 ப்ராசஸர் கடைசியாக நம்ம எதில் பார்த்தோம்னா iPhone XS Max. ஸோ iPhone XS Maxல தான் XS அந்த லைனப்பில் தான் அவங்க லாஸ்ட்டாக A12 ப்ராசஸர் யூஸ் பண்ணாங்க. அதே A12 ப்ராசஸர் தான் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு 6 core ப்ராசஸர். இதில் வந்து 2 பெர்ஃபார்மன்ஸ் கோர் கொடுத்துருக்காங்க. அண்ட் GPU பொறுத்த வரைக்கும் 4 core GPU கொடுத்துருக்காங்க. ஸோ கேமிங் வேறு லெவலில் இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ உண்மையாகவே நான் இப்போ விளையாண்ட வரைக்கும் எல்லா கேமே பர்ஃபெக்டாக இருக்குது. ஓகே, இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே கவர் பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ iOSக்கு போகலாம், அதாவது iPad OS 14 வரலாம். ஸோ இந்த டிவைஸை வாங்கின உடனே நான் பண்ண ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா iPad OS 14 பேட்டா வெர்ஷன் இன்ஸ்டால் பண்ணது. ஸோ இப்போ வந்து கரண்ட்டாக பேட்டா 4 ரன்அப்பில் இருக்குது. ஸோ அதை தான் நான் இப்போ இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். ஸோ பேசிக்காக iPad OS 14ல என்ன பேசிக்காக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மாதிரி இருக்குன்னா விட்ஜெட்ஸ் ஆட் பண்ணிருக்காங்க. ஸோ மேஜர் ஃபீச்சராக அவங்க விட்ஜெட்ஸை தான் சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஆண்ட்ராய்டில் இந்த விட்ஜெட்ஸ்ன்றது நிறையவே யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் iOSல இது வந்து ஒரு மேஜர் மிஸ்ஸிங் ஃபீச்சராக இருந்துச்சு. இப்போ வந்து விட்ஜெட்ஸை கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த விட்ஜெட்ஸை வந்து உங்களால் ஐஃபோனில் ஹோம் ஸ்க்ரீனில் கூட ஆட் பண்ண முடியும், எந்த பேஜில் வேணால் ஆட் பண்ணலாம். இதுவே ஐபேடுன்னு வரப்போ அதில் மட்டும் ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம ஐஃபோனில் பண்ணுற மாதிரி அந்த விட்ஜெட்ஸை மூவ் பண்ணுற ஆப்ஷன் இங்கே கொடுக்கல. அண்ட் இதை தவிர சிரியோட யூசர் இன்டர்ஃபேஸை லைட்டாக சேஞ்ச் பண்ணிருக்காங்க. ஸோ லைட்டான்னு சொல்கிறத விட மேஜராக சேஞ்ச் பண்ணிருக்காங்கன்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி சிரி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கம்ப்ளீட் டிஸ்பிளேயுமே கவர் பண்ணிட்டு இருந்துச்சு.
இப்போ வந்து நமக்கு சிரியோட ஆக்சஸ் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் கார்னரில் மட்டும்தான் சிரி வருது. ஸோ ரொம்பவே ஹேண்டியாக கொடுத்துருக்காங்க அண்ட் ரொம்பவே மினிமலிஸ்டிக்காகவும் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஈவன் அவங்க சிரியுமே கூட அதோடைய ரெஸ்பான்ஸ் டைமையுமே கூட கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி கம்பேர் பண்ணுறப்ப இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு இருக்குன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. ஏன்னா நான் லாஸ்ட்டாக iOS டிவைஸ் யூஸ் பண்ணி ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் வரைக்கும் ஆகுது. இதை தவிர மல்டி டாஸ்கிங். ஸோ மல்டி டாஸ்கிங் வேற லெவலில் இருக்குன்னு தான் சொல்லணும். லாஸ்ட்டாக iOS 14 அதாவது iPadOS 13லேயே கூட நமக்கு இந்த ஃபீச்சரை கொடுத்துருந்தாங்க, இந்த மல்டி டாஸ்கிங் ஃபீச்சரை. பட் சின்ன சின்ன ப்ராப்ளம் அப்பயும் இருந்துச்சு. லைட்டாக பார்த்தீங்கன்னா சம்டைம் அந்த கெஸ்டர்ஸ்லாம் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகாமல் இருந்துச்சு. இந்த வாட்டி எல்லாத்தையுமே ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் மல்டி டாஸ்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சஃபாரி ப்ரௌசரை சைடில் வச்சுட்டு உங்களுக்கு வேணும்னா ஸ்பாட்டிஃபையோ எதை வேணால் சைடில் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து டேரெக்டாக 2 விண்டோவாகவும் ஓப்பன் பண்ணலாம், இல்லைனா பிக்சர் இன் பிக்சர் மோடாகவும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிக்சர் இன் பிக்சர் மோடு பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஸ்பாட்டிஃபை எடுத்து நம்ம பிக்சர் இன் பிக்சர் மோடில் வைக்கலாம். இதை தவிர குரோமியும் எடுத்து வச்சுக்கலாம். அண்ட் வேறு ஏதாவது சஃபாரி ப்ரௌசர் இல்லை வேறு ஏதாவது வேணுனாலும் வச்சுக்கலாம். ஸோ இதிலேருந்து நீங்கள் ஒன்று ஒன்றா எந்த டேப் வேணுமோ அதை ஈஸியாகவும் மாற்றிக்கலாம். அண்ட் அதே சைட்லையும் நம்ம ஹைட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. iPadOS 14ல் புதுசாக இன்னொரு ஒரு ஃபீச்சருமே ஆட் பண்ணிருக்காங்க. ஸோ பென்சிலுக்கு வந்து புதுசாக ஒரு ஃபீச்சர் ஆட் பண்ணிருக்காங்க. ஸ்கிரிபிள்னு சொல்லி ஒரு ஃபீச்சர் ஆட் பண்ணிருக்காங்க. பட் நம்மளால அந்த ஃபீச்சரை யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ நம்ம கிட்ட வந்து ஆப்பிள் பென்சில் இல்லை, அதுக்கு பதிலாக நட்ராஜ் பென்சில் தான் இருக்குது. ஸோ இந்த பென்சிலை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ ஈவன் ஆப்பிள் பென்சிலோட ஸ்டாக்கே பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் எங்கேயுமே அவைலபிளாக இல்லை. ஃபர்ஸ்ட் ஜென் பென்சில் எங்கேயுமே அவைலபிளாக இல்லை. ஈவன் iPad mini 5யோட அவைலபிலிட்டியே ரொம்பவே ரேராக இருக்குது. ஸோ ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் தான் எனக்கே இப்போ கிடச்சது. ஸோ 1 மந்த் வெயிட் பண்ணதுக்கப்புறம் தான் mini 5 எனக்கு இப்போ கிடச்சது. இதை தவிர நமக்கு ஜென்ரல் சர்ச்சையும் கூட லைட்டாக சேஞ்ச் பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆப்பிள் iPad இல்லை ஐஃபோன் எதில் சர்ச் பண்ணாலும் ஜென்ரல் சர்ச் பண்ணுறப்ப கம்ப்ளீட் பேஜையே கவர் பண்ணிக்கும். பட் இந்த வாட்டி லைட்டாக ஸ்பாட்லைட் அப்படியே நம்ம பார்த்த மாதிரி இருக்குது. நீங்கள் மேக்புக் யூஸ் பண்ணிருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அந்த மேக்புக்கில் பார்க்குறப்ப நமக்கு ஸ்பாட்லைட் இருக்கும். அந்த ஸ்பாட்லைட் சர்ச் மாதிரி தான் இங்கே இருக்குது. நமக்கு டெஸ்க்டாப்பில் எப்படி ப்ரௌஸ் பண்ணுவோமோ அதே மாதிரியான ஒரு ஆப்பை தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. பட் லைட்டாக சின்ன சின்ன ட்வீக்ஸ் பண்ணி, ஸோ iPadக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ட்வீக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஈவன் யூடியூப் கூட ஃபுல் வெர்ஷன் யூடியூப் தான் வரும். நம்ம ஜென்ரலாக ஃபோனில் பார்க்குற யூடியூப் மாதிரி இல்லை. இதில் வந்து ஃபுல் வெர்ஷன் யூடியூப் அண்ட் நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து Amazon Prime Video, Amazon.in இந்த வெப்சைட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா முழுக்க நமக்கு ஃபுல் வெர்ஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம டிவைஸில் யூஸ் பண்ணால் அது வந்து ஒரு ஆப்பாவோ இல்லை மினி வெர்ஷனாக தான் வரும். ஆனால் இங்கே ஃபுல் வெர்ஷனை கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்பவே நல்ல விஷயம் சொல்லுவேன். இதை தவிர அடிஷ்னலாக ஃபோட்டோஸில் சைட் பார் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த ஃபீச்சர்லாம் மிஸ் ஆயிருந்துச்சு. ஸோ சைட் பார் கொடுத்துருக்காங்க. இந்த சைட் பார் வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்ல விஷயம் தான் சொல்லுவேன். ஸோ நம்மளால் ஈஸியாக எந்த ஃபோட்டோ ஆல்பம் அதில் வேணால் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். பேசிக்காக நான் ஃபோட்டோ அதிகமாக எடுக்க போகிறதில்ல, அதனால எனக்கு வந்து இது ஒரு மேஜர் ஃபீச்சராக தெரியல. அண்ட் அடிஷ்னலாக நமக்கு காப்பி கெஸ்டர்ஸ் புதுசாக ஆட் பண்ணிருக்காங்க. அது எப்படின்னா நார்மலாக ஏதாவது வேர்டை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பிஞ்ச் இன் பண்ணிங்கன்னா அது காப்பி ஆகும். இதுவே நீங்கள் எங்கேயாவது பேஸ்ட் பண்ணோன்னா அப்படியே பிஞ்ச் அவுட் பண்ணிங்கன்னா 3 ஃபிங்கர்ஸை வச்சு பிஞ்ச் அவுட் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா அது பேஸ்ட் ஆகும். ஸோ இதெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஆண்ட்ராய்டு கூட இது ஒரு மேஜர் ஃபீச்சராக எடுத்துகிட்டு வரலாம். இதை தவிர ஃபைல்ஸ் ஆப்பை லைட்டாக ரெனோவேட் பண்ணிருக்காங்க. ஸோ சின்னதாக யூசர் இன்டர்ஃபேஸில் சேஞ்சஸும் அண்ட் ஃபைல்ஸ் ஆப்பில் பார்த்தீங்கன்னா டவுன்லோட்ஸ் காலம், இந்த காலம்லாம் வந்து கொஞ்சம் அடிஷ்னலாக சைடில் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் பேசிக்காக அவங்க பண்ணியிருக்க மாடிஃபிகேஷன். ஆப்பிள் டிவி ப்ளஸ் நான் அது முன்னாடியே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஆப்பிள் டிவி ப்ளஸ் சப்ஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா 1 இயர் நமக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ எந்த ஆப்பிள் டிவைஸ் வாங்கினாலும் உங்களுக்கு 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் ஃப்ரீ. அண்ட் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், நீங்கள் சப்போஸ் iPad 10.2 இன்ச் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த mini 5யும் கம்பேர் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஸோ அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா mini 5 வந்து பேசிக்காக லேமினேட்டட் டிஸ்பிளே வருது. அண்ட் இதை தவிர நமக்கு ட்ரூ டோனும் கொடுத்துருக்காங்க. இதுவே அதில் பார்க்குறப்ப ட்ரூ டோன் மிஸ் ஆகும். அண்ட் டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா லேமினேட் பண்ணிருக்க மாட்டாங்க. அண்ட் இதில் வந்து A12 ப்ரௌசர் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து A10 தான். ஸோ A10ஓட கம்பேர் பண்ணுறப்ப இது பல மடங்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும். அண்ட் நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து கேமிங் தான் உங்களுக்கு முக்கியம், கேமிங் தான் எனக்கு ப்ரையாரிட்டின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக mini 5 எடுக்கலாம். இதுவே iPad 10.2 இன்ச்சில் பார்த்தீங்கன்னா கேமிங் கொஞ்சம் லேக் ஆகும். அங்கங்கே கண்டிப்பாக ஒரு சின்ன ஃப்ரேம் ட்ராப்ஸை கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஸோ நீங்கள் பேட்டா வெர்ஷன் இன்ஸ்டால் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கன்னு தான் சொல்வேன். உடனே இன்ஸ்டால் பண்ண வேணாம். ஏன்னா இதில் இப்போயும் சின்ன ஃப்ரேம் ட்ராப்ஸ் அண்ட் ஸ்டட்டரிங்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் ஸ்டேபிளாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக iPadOS 13 இன்ஸ்டால் பண்ணுங்கள். இல்லை iOS 13லேயே இருங்க. ஸோ இப்போ நான் திரும்பவும் பார்த்தீங்கன்னா iPadOS 13க்கே மாறிட்டேன். ஏன்னா COD மொபைல் இதில் முழுக்க கம்ப்ளீட்டாகவே ப்ரோக்கனாக இருக்குது. அதனால் திரும்பவும் iPadOS 13க்கே போயிட்டேன். ஸோ ஸ்டேபிள் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸ்டேபிள் வந்ததுக்கப்புறம் iPadOS 14யோ இல்லை iOS 14யோ இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் இந்த ஒரு வீடியோ. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டேன். இதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில் ரிவ்யூ வேணுமா, இல்லை iPad mini 5யோட டீட்டெயில் ரிவ்யூ வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு 2 வீக்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஒரு ஃபுல் ரிவ்யூவை போஸ்ட் பண்ணுறேன். வேறு ஏதாவது iPad ரிலேட்டடாவோ இல்லை iOS ரிலேட்டடாவோ வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு வீடியோவை அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். See you guys. Bye bye.